ஹலோ ஆல், உளுந்து கஞ்சி ரெசிபி பார்த்துருவோமா? ஆமாம், எனக்கு இது வேணாமா அப்படின்னு சொல்கிற ஸ்டேஜில் இருந்து இப்போ நானே அதை குக் பண்ணி எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆஃப்டர் நோயிங் இட்ஸ் பெனிஃபிட்ஸ் அண்ட் ஆஃப்டர் பீயிங் ஸோ அன்ஹெல்தி. ஆஸ் எ ஹாஸ்டலர் இப்போதைக்கு எனக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. ஏன்னா என்னால் ஒன் என்டையர் வீக் பப்புவும் சாப்பிட முடியாது, அதனால் டெய்லி ஆர்டரும் பண்ணிக்க முடியாது. அப்படியே நான் ஆர்டர் பண்ணிக்கலான்னு ட்ரை பண்ணாலும் ஏதாச்சும் அன்ஹெல்தியாக ஆர்டர் பண்ணிவிட்டு முடிச்சிருவேன். ஹாஸ்டலில் இருக்க எனக்கே இது இவ்வளோ யூஸ் ஆகுது அப்படின்னா ஒர்க்கிங் மாம்ஸ்க்கு எவ்வளோ யூஸ் ஆகும் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் ரொம்ப பெனிஃபிஷியலாக தோணுச்சு. என்னடா சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்காதோ அப்படின்னாலாம் நினைக்கவே தேவையில்ல, ஆசமாக இருக்கும். ட்ரஸ்ட் மீ, யூ லவ் இட் இஃப் யூ ட்ரை இட். அந்த மாதிரி தான் இந்த ரெசிபி வேணும்ல, கேப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பெனிஃபிட்ஸ் பின்டு கமெண்ட்ஸில் இருக்குது, பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. அண்ட் ஹாஸ்டலர்ஸ், நெக்ஸ்ட் உங்கள் ஹோமி வீட்டுக்கு போகிறப்ப செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறியா ப்ளீஸ் அப்படின்னு மட்டும் கேட்டுருங்க. ஃபாலோ ஃபார் மோர் அப்டேட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.